குரட்டையை உடனே விரட்டும் ஆயுர்வேத முறைகள் எப்படி பயன்படுத்தணும்? இன்னைக்கு பல வீடுகளில் இருக்கக்கூடிய பெரிய ப்ராப்ளம் இந்த குரட்டை தான். தூங்குறப்ப குரு குருன்ற சத்தத்தை வச்சு மற்றவங்களுடைய எரிச்சலுக்கு ஆளாக்கக்கூடிய இந்த குரட்டையை ஒழிக்கவே முடியாமல் தடுமாறுறவங்க பல பேர். குறிப்பாக இது தம்பதிகள் கிட்ட ரொம்ப மோசமான விளைவை ஏற்படுத்துது. இதனால டைவர்ஸ் வாங்கின கதைகள் கூட இருக்கு. இப்படிப்பட்ட சற்று மோசமான இந்த குரட்டையை முழுமையை விரட்டுறதுக்கு பல்வேறு இயற்கை வழிகள் இருக்கு. அது என்னென்னன்றதை பார்க்கலாம். யாருக்கு பாதிப்பு? பொதுவாகவே நம்ம ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கப்பதாங்க இந்த குரட்டை வருது. நம்மளுடைய தொண்டை பகுதி ரொம்பவும் இலகுவாகி அதிக சத்தத்தை குரட்டையாக ஏற்படுத்துது. இது பெரும்பாலும் குரட்டை விடுறவங்களை காட்டிலும் அவங்களுக்கு பக்கத்தில் தூங்குறவங்கள பாதிச்சு தூக்கத்தையே தொலைச்சிடுது. வேறு காரணிகள்: தொண்டை பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய திசுக்கள் ஒன்னோடு ஒன்று உராயிரப்ப குரட்டை வருது. ஆனால் குரட்டை விடுறவங்களுக்கு மேலும் சில பாதிப்புகள் இருக்கிறதா மருத்துவர்கள் சொல்கிறாங்க. குறிப்பாக வெயிட் இன்க்ரீஸ் ஆகுறது, தூக்கமின்மை, தயக்கம், இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் குரட்டையால் ஏற்படுதா. ஆலிவ் எண்ணெய் போதுமே. உங்களுடைய குரட்டை பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அற்புதமான மருந்து தாங்க இந்த ஆலிவ் ஆயில். தேவையானவை: தேன் 1/2 ஸ்பூன், ஆலிவ் ஆயில் 1 ஸ்பூன். செய்முறை: டெய்லியும் தூங்குறதுக்கு முன்னாடி 1 ஸ்பூன் ஆலிவ் ஆயிலை சாப்பிட்டுட்டு தூங்குங்க. இல்லைனா 1/2 ஸ்பூன் தேன் கூட 1/2 ஸ்பூன் ஆலிவ் ஆயிலை கலந்து தினமும் நைட்டு சாப்பிடலாம். இந்த மாதிரி செஞ்சால் குரட்டை தொல்லையிலேருந்து தப்பிக்கலாம். புதினா வைத்தியம்: குரட்டையை ஈஸியாக விரட்டி அடிக்கிறதுக்கு 2 அற்புத மூலிகைகள் இருக்கு. அது நம்ம வீட்டிலே கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். புதினா சிறிது, வெந்தயம் 1 ஸ்பூன். செய்முறை: புதினா வெந்தயத்தை தண்ணியில் கலந்து குடிக்கலாம். இல்லைன்னா அப்படி எது சாப்பிட்டுட்டு தண்ணியும் குடிச்சிக்கலாம். இந்த முறையை தூங்க போகிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடியாக செஞ்சிங்கன்னா நல்லது. இதை கண்டினியூஸாக செஞ்சிங்கன்னா குரட்டை தொல்லை நீங்கி போயிடும். இளநீர்: வெதுவெதுப்பான தண்ணியில் 1/2 ஸ்பூன் ஏலக்காய் பொடியை கலந்து டெய்லியும் தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிச்சிங்கன்னா தொண்டை பகுதியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அடைப்பு குணமாகும். ஸோ ஈஸியாக உங்களால் மூச்சு விடலாம். சீக்கிரமாக இந்த குரட்டை பிரச்சனை போயிடும். இந்த ஜூஸை பயன்படுத்துங்க. உங்களுடைய குரட்டை பிரச்சனைக்கு ஒரு எளிமையான ஜூஸ் உதவும். இதை கண்டினியூஸாக குடிச்சிங்கன்னா எல்லா விதமான சுவாச பிரச்சனைகளும் ஒரு எண்டுக்கு வரைக்கும். தேவையானது: கேரட் 1, ஆப்பிள் 1, எலுமிச்சை 1/4, இஞ்சி சிறிது, ஆரஞ்சு சாறு 1 கப். செய்முறை: ஃபர்ஸ்ட்டு கேரட், இஞ்சி, அப்புறம் ஆப்பிள் இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சிக்கோங்க. அதோட ஆரஞ்சு, எலுமிச்சை சாறை சேர்த்து குடிக்கணும். இந்த ஜூஸை தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிச்சிங்கன்னா குரட்டையோடு சேர்த்து சுவாச பிரச்சனையும் குணமாயிடும். யூக்கலிப்டஸ் எண்ணெய்: வெதுவெதுப்பான தண்ணியில் கொஞ்சம் யூக்கலிப்டஸ் எண்ணெயை சேர்த்து ஆவி பிடிச்சா உங்களுடைய குரட்டை பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், வலி நிவாரணி தன்மைகள் குரட்டையை தடுக்கக்கூடியது. சளித்தொல்லை இருக்கவங்களுக்கும் இது சிறந்த தீர்வு. மஞ்சளின் மகிமை: நம்ம எல்லாருக்குமே இது நல்லா தெரிஞ்ச ஒண்ணுதாங்க. அதாவது நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய பல வகையான நோய்களுக்கு இந்த மஞ்சள் ஒரு சிறந்த மருந்தாக இருக்கு. அதே மாதிரி இது குரட்டை பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கொடுக்குது. தேவையானது: பால் 1 கப், மஞ்சள் 2 ஸ்பூன். ஃபர்ஸ்ட் 1 கப் பாலை கொதிக்க வச்சுட்டு அது கூட மஞ்சள் சேர்த்து நல்லா கலக்கிக்கோங்க. தூங்க போகிறதுக்கு ஒரு 30 மினிட்ஸ்க்கு முன்னாடி குறைச்சிங்கன்னா குரட்டை பிரச்சனையை இது சரி பண்ணிடும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.